ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல். எங்கள் வீட்டில் இன்றைக்கி மட்டன் பிரியாணிங்க, ஆட்டுக்கறி. அதுக்கு 1/2 கிலோ மட்டன் எடுத்துக்கிறேன். நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேங்க. சீரக சம்பா 1.5 டம்ளர் வச்சு இந்த டம்ளரில் 1.5 டம்ளர் ரைஸ் எடுத்துருக்குறேங்க. இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாப்பாங்க. 2 பெரிய வெங்காயம் வெட்டி கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. 3 பச்சை மிளகா வச்சுருக்கிறேன். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. 50 கிராம் இஞ்சி, 50 கிராம் பூண்டு 2 அரைச்சி வச்சுருக்கிறேன். தயிர் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இது பட்டையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பைசஸ், கல்பாசி, கிராம்பு, இந்த பூ, இது பேர் தெரியலைங்க, சோம்பெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து இப்போ புதினா மல்லி வச்சுருக்கேன். ஒரு லெமன் வச்சுருக்கு. இதில் அரை தான் எடுத்துக்க போகிறேங்க. இது வந்து கிரேவி, இது சிக்கன் கிரேவிங்க, 1/2 கிலோ. அதுக்கு தேவையான வெங்காயம், வரமிளகாய் வச்சுருக்குறேங்க. இங்கே வந்து பொடிகள் வச்சுருக்கிறேன். இதுக்கு பிரியாணி மசாலா கொஞ்சம், கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன், காஷ்மீரி மிளகாத்தூள் 1 ஸ்பூன், தனி மிளகாத்தூள் 1 ஸ்பூன் வச்சுருக்கிறேன். இப்போ எப்படி செய்யணும்னு வாங்க பார்க்கலாம். இப்போ அடுப்பத்தை வச்சுக்கலாங்க. நான் மண் சட்டி வச்சுருக்கேன். மண் சட்டி மட்டன் பிரியாணிங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு ஆயில் தான் ஊற்றுறேன். சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்றுறேன். இது பிரியாணிக்கெல்லாம் இது ஊற்றினா தாங்க நல்லாயிருக்கும். இப்போ நெய் 1 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ ஸ்பைசஸ் எல்லாம் போட போகிறோங்க. அடுத்து வெங்காயம், பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. இப்போ கொஞ்சம் உப்பு போடுறேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டுங்க. எப்படி தோசை கல்லில் வந்து ஒட்டாமல் இருக்கிறதா இருந்தாலும் இது பிரியாணி வந்து கீழே அடி பிடிக்காது. அதனால இது உப்பு போட்டு நல்லா இப்போ வதக்கிக்கலாங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேங்க. தக்காளி போட்டுக்கலாங்க. இப்போ புதினா மல்லி போட்டுக்கலாங்க. போட்டுக்கலாங்க. மட்டன் இப்போ மட்டன் சாஃப்டாக இருந்து வர்றதுக்கு தயிர் போட்டுக்கலாங்க. தயிர் ஒரு தேவையான அளவு உப்பு போடுறாங்க. இப்போ பொடியெல்லாம் போட்டுக்கலாங்க. ஒன்றரை டம்ளர் ரைஸுக்கு 3 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி இப்போ நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இப்போ அரிசி போட்டுடலாம். தண்ணி நல்லா வடித்து போடணும். இப்போ லைட்டாக அது கிளறி விடுங்களா, அடி பிடிச்சிடும். கிளறி 1/2 லெமன் புழிஞ்சிக்கலாம். இப்போ நெய் ஊற்றி தம் வச்சிடலாங்க. ஒரு 20 நிமிஷம் தம் வச்சுட்டு எடுத்துருங்க. பிரியாணி சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடி. தேங்க்யூ. இப்போ மண் சட்டியில் சுவையான மட்டன் பிரியாணி ரெடி ஆச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சாப்பிட்லாம். இது சிக்கனில் முட்டை போட்டு செஞ்சுருக்கிறேன். தயிர், வெங்காயம், வெள்ளரிக்காய் போட்டு ரைத்தா பண்ணியிருக்கிறேங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.